வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டின்னு கேட்டிங்கன்னா நியூ ஹாலண்ட் 3230 NX அப்படின்ற டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள் கிட்டே ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 3230 டிராக்டரினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. வண்டியினுடைய ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி வருங்க. வண்டி கேட்டகரி பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டியினுடைய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 526 மணி நேரம் ஓடி இருக்குங்க. 600 ஹவர்ஸ்க்குள்ளே தாங்க வண்டி ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷனல் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கர், டபுள் கிளச்சு எல்லாமே வந்துருங்க. வண்டியுடைய பிடிஓ பார்த்தீங்கன்னா டியூல் பிடிஓ வந்துருங்க. 540 எக்கனாமி 2 பிடிஓ வந்துடும். தேவை இருக்க நண்பர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, ஊக்கு பெட்டு வந்துருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் தாங்க இந்த வண்டி இருக்குது. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ரெய்லரு, ரொட்டவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பேலர் ஆப்ஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. 540 எக்கனாமிக் பிடிஓ இருக்குங்க. பேலர் எல்லாமே போட்டு நல்லா பயன்படுத்திக்கலாம். தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது நியூ ஹாலண்ட் 3230 டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜ் எப்படி என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா 5,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போய் பேசும்போது ஒரு 5,25 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணி கேட்டு நேரில் போங்க. நேரில் போனீங்கன்னா கட்டாயம் விலையை அனுசரித்து ஒரு ஃபைனல் ரேட்டாக 5,25,000 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரு 80 to 90% இருக்குங்க. எல்லாமே வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே கொடுத்துருவாங்க. எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.